ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Skintag தமிழ். இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஸ்கின் டேக் அண்டு வாட்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குங்க. ஸோ சொல்ல போனாக்கா ஒரு குடும்பத்தில் 10 பேர்த்தில் 8 பேர்த்துக்காவது இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் டேக்கே வந்து நிறையா கலர்ஸ் நிறைய வெரைட்டிஸில் ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி குட்டி குட்டி மோல்ஸ் திடீர்னு ஃபார்ம் ஆகும். நிறைய ஸ்கின் ப்ராப்ளம் வந்து நிறைய பேர்த்துக்கு இப்போ இருக்குது. ஸோ ஸ்கின் கேர் இல்லாதனாலையும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். ஸோ இதுக்கு வந்து நிறைய பேர் நம்ம சேனலில் பார்க்குறவங்க வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து எல்லா ஊர்லேருந்தும் கேட்குறாங்க. ஆக்சுவலி இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக எங்கிட்ட வந்து ஆல் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, சேலம், பெங்களூர், ஆந்திரா, கேரளாவில் இருந்தெல்லாம் கூட வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் அவ்வளோ தூரத்துலேருந்து எனக்கு வர வைக்கிறது எனக்கே கஷ்டமாக இருக்குது. ஆனால் வர முடியாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இங்கே வர முடியுமா, இல்லை இங்கேயே யாராவது இருந்தால் ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நான் போக முடிஞ்ச ஊருக்கெல்லாம் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், மதுரை இங்கெல்லாம் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் ஸோ மற்ற சிட்டிஸில் எல்லாம் வந்து எனக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து என்னால் போக முடியல. அப்படிங்கிறனால சரி கிளாஸ் மாதிரி போட்டு அந்தந்த ஊருக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டாக்கா நம்ம ரெஃபர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா கஸ்டமர்ஸும் கேட்குறாங்க, இந்த ஊரில் யாராவது இருக்காங்களா அப்படிங்கும்போது எனக்கு யார் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ அதனால் என்ன பிளான் பண்ணேன்னா, அந்தந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ரெஃபரன்ஸ் கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பியூட்டிஷியன்ஸுக்கு மட்டும்தான் இந்த ட்ரைனிங் கொடுக்க போகிறேன். ஸோ பியூட்டிஷியன்ஸுக்கும் ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பித்த மாதிரி இருக்கும். ஸோ கிளைண்ட்ஸுக்கும் வந்து பக்கத்துலேயே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா, 1 day கிளாஸ் மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இந்த ஸ்கின் டேக் மட்டும் கிடையாது, இயர்லோப் ரிப்பேர் ட்ரீட்மெண்ட்டும் நான் இந்த கிளாஸில் போட போகிறேன். ஏன்னா அதுவும் நிறைய பார்லர்ஸில் பண்ணுறது கிடையாது. இந்த வாட்ஸ் அண்ட் ஸ்கின் டேக் ரிமூவலுக்கும் வந்து அட்வான்ஸ்டு மிஷின்ஸில் எப்படி ட்ரைனிங் கொடுக்கலாம் அப்படிங்கிறதும் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி கன்சல்டேஷன், ஸ்கின் கன்சல்டேஷன் இல்லாமல் நம்ம எந்த கிளைண்ட்ஸோட ஸ்கின்லேயும் கை வைக்கக்கூடாது. ஸோ அதனால் ஸ்கின் கன்சல்டேஷனும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதும் நான் இந்த கிளாஸில் சொல்லித்தர போகிறேன். ஸோ அதனால் நீங்கள் ஆல்ரெடி பியூட்டிஷியன்ஸாக இருக்கீங்க, இந்த ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து 1 day கிளாஸ் அட்டென்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் ஸோ நீங்கள் இங்கே வரும்போது இன்னொரு புது மிஷின்ஸால் ஒரு புது டெக்னாலஜியால் உங்களுக்கு வந்து கிளாஸ் சொல்லி தரும்போது உங்களுக்கு இன்னும் அட்வான்ஸ்டாக நீங்கள் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த சர்வீஸ் நீங்கள் உங்கள் பார்லரில் கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நீங்கள் ப்ராப்பராக இங்கே வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து லோஷனும் நானே கொடுத்துருவேன். ஸோ இந்த கிளாஸ், இந்த 2 கிளாஸும் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னாக்கா உடனே என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். 1 day கிளாஸ் தான் இது. இதோட டீட்டெயில்ஸும் நான் இதில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு கிளாஸ் அட்டென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போய் உங்களோட பார்லரில் ஒரு புது ட்ரீட்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்கள் பிஸ்னஸை நல்லபடியாக டெவலப் பண்ணுங்கள். ஸோ 1 day கிளாஸில் மீட் பண்ணுவோம். டில் தென் டேக் கேர், பை பாய்.